ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏக குரு ஸ்ரீ ஸ்கந்த குருவே நமக. வந்தே குரு பரம்பரா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசேஷே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமः. ஓம் ஆப்யாயந்து மமாங்கானி வாக்ப்ராணச்சக்ஷுः ஸ்ரோத்ரம் தோ பலமிந்திராணி ச சர்வாணி சர்வம் பிரம்மோபனிஷதம் மாஹம் பிரம்மம் நிராகுர்யாம் மாமா பிரம்மம் நிராகரோத் நிராகரணமஸ்து निराकरणमे अस्तु तदात्मानि निरतेय उपनिषत्सु धर्मास्ते मयि सन्तु ते मयि सन्तु. ओम शांति शांति शांतिः. சாந்தோக்கிய உபனிஷத்தினுடைய 527வது மந்திரம். கோ அஸ்வம் இகம் மகிமத் யா ஆச்சக்ஷதே ஹஸ்தி ஹிரண்யம் தாச பாரிய க்ஷேத்ரான் ஆயத்தனானீதி ந அகமேவ பிரவீமிதி கோவாச்ச அந்யோஹ்ய அந்ய அஸ்மின் பிரதிஷ்டித இதி. கோ அஸ்வம் இக மகிர் அத யா ஆச்சக்ஷதே ஹஸ்தி ஹிரண்யம் தாச பாரியா க்ஷேத்ரான் ஆயத்தனம் அநீதி ந அகமேவ பிரவீமிதி ஹோவாச்ச அந்யோ ஹி அந்ய அஸ்மின் பிரதிஷ்டித இதி. என்ன இப்போ பிருகத்து தான் இறைவன், பிருகத்து தான் ஆனந்தம். அல்பம் ந அல்பே சுகமஸ்தி, அதான் மகா வாக்கியம். நீங்கள் ஈடுபடக்கூடிய எல்லா செயல்கள்லேயும் அல்பமாக இருந்தால் விட்டுடணும். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், அது அல்பமாக இருக்குன்னா மெஜாரிட்டி 99% அதை அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. உடனே சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது பயன்படுத்தலாம், அது ஒரு இடத்துல இருக்குது, அது ரொம்ப ரேர். பல்லு குத்துறது தான் இப்போ வேலையெல்லாம் இருக்கும். யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறாங்க, மதிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. மதிக்கணுங்கிறது வேறு, இதனால் பெரிய பலன் நமக்கு உண்டாகும்னு அது பின்னாடி போகிறது வேறு இல்லையா? திங்க் பிக் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, எப்படி எல்லா நாடுகள்லேயும் இந்த சிந்தனை வந்திருக்கு. அப்போது பிருகத்து தான் ஆனந்தம், அதான் பூமா ஏவ சுகம் ந அல்பே சுகமஸ்தி, அல்பத்தில் சுகம் இல்லை. அதனால் நீங்கள் எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அதனுடைய காலம், அதனுடைய உழைப்பு, அதனுடைய பயன், ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்க்கணும். பார்த்தா அது அல்பமாக இருந்தால் விட்டுடணும். நிரந்தரமாக இருக்கான்னா தான் அதில் செயல்படணும். நிரந்தரம்னா ஒரு காலகட்டமாக, அது ஒரு 5 வருஷம் 10 வருஷம். மகாபலிபுரத்தில் ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு செப்பல் இருந்துச்சு, விற்றானுங்க. அது என்னமோ இதில் பண்ணது, ஏதோ ஒரு கைவினை பொருள்னு விற்றானுங்க. செப்பல் அவ்வளோ இதாக இருந்துச்சு, ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. போட்டிருக்க செருப்பை விட
சரி அது ஒரு நல்லா இருக்குது அதுவும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போட்டிருக்க செப்பலை போட்டிருந்தாலும் அந்த செப்பலையும் வாங்கிட்டோம். விலையும் கம்மி, விலை கம்மியாக இருக்குன்னு பார்த்தா வெறும் பேப்பரில் பண்ணியிருக்கான். ஏமாத்து பேர் வழி, வெறும் பேப்பர் அட்டையில் பண்ணியிருக்கான். கைவினை பொருள் சொல்லி 2 நாளில் எல்லாம் சொதன்னு போயிடுச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவ், விலை கம்மி, கைவினை பொருள் நம்பணும். இப்போ என்ன ப்ராப்ளம்னா, நம்ம கருணையின் அடிப்படையில் சில பேர்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுவோம். அது பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி அது ஆபத்தாக தான் இருக்குது. புரியுதா? அது ஆபத்தாக தான் இருக்குது மோஸ்ட்லி. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, உதாரணங்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த சம்சாரியினுடைய நிலையை ஒரு வர்ணனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெய்ப்பொருளை பற்றி பேசுகிறார். கோ பசுக்கள், அஸ்வம் குதிரைகள், அப்புறம் அஸ்தி யானைகள், ஹிரண்யம் தங்கம், தாச ஏவலாட்கள், பாரியா மனைவி, ஷேத்ரான் நிலப்புலங்கள், ஆயத்தனா அநீதி வீடு இருப்பிடம், இதெல்லாத்தையும் என்ன பண்ணுறான் சம்சாரி? மிக மிக உயிரை கொடுத்து அச்சீவ் பண்ணுறான் இல்லையா? உயிரை கொடுத்து அச்சீவ் பண்ணுறான். இதுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக போயிடுது. இதில் எல்லாம் முடிஞ்சிச்சு அவனுக்கு. இதை இகன இகம் இங்கே இந்த உலகத்தினர் மகிமையை ரொம்ப மகிமையாக பேசுகிறாங்க. ஆச்சக்ஷத்தை சொல்லுகிறாங்க எல்லார்ட்டையும். இப்போ சம்சாரி ஒரு கல்யாணத்தில் மீட் பண்ணால் எப்படி பண்ணிக்குவாங்க? எதை பற்றி பேசுவாங்க? போட்டிருக்க நகை, ட்ரெஸ்ஸு, குசலம் விசாரிக்கிறது எல்லாம் என்னவாக இருக்கும்? இது 2-3 தான் இருக்கும், 3 அடிப்பில் தான் இருக்கும். பணம், நகை, ட்ரெஸ்ஸு. கல்யாண மண்டபத்தில் இதெல்லாம் இருந்தால் இவன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதா எல்லோரும் நடிக்கிறாங்க இல்லையா? இதை காமிச்சா எல்லாருக்கும் ஒரு அல்பமான சந்தோஷம். எவ்வளோ நேரம்? 2 hours. 2 ஹவர்ஸில் எல்லோரும் உங்களையே பார்த்துட்ருக்காங்களா? உங்களை பார்க்குறதுக்கு ஒரு 2-3 பேர் வருவாங்க. அவங்களுக்காக அந்த ட்ரெஸ்ஸு, அந்த ஜுவல்ஸு, அந்த ஆடம்பரம், அந்த அப்புறம் ஊர் மெச்சுக்கிறதுக்காக அவ்வளோ பெரிய மண்டபம், அவ்வளோ பெரிய மியூசிக். எவனா கேட்குறான மியூசிக்? அங்கே ஆர்கெஸ்ட்ரா, டான்ஸு, பாட்டு, இதெல்லாம் இருந்தால் என்னது? இதெல்லாம் இருந்தால் தான் கல்யாணம் அப்படின்னு எல்லார் மைண்ட்லேயும். இவனுக்கு தான் அறிவு கிடையாது. எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியுமா அவனுக்கு? அது 27 ஐட்டம் சாப்பிட, ஸ்வீட் ஒரு 135 ஐட்டம், ஹாஸ்டல் ஐஸ்கிரீமு, காப்பி, வேறு என்னென்ன இருக்கோ, பீடா. இதெல்லாம் என்ன தத்துவத்தை சொல்கிறான் சமுதாயத்துக்குன்னே தெரியல. எல்லாம் பீடா சாப்பிடுங்க, எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. வந்திருக்க அவனுக்கு 90% சுகர். விட்றான் அவன். சுகராக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் போய் மாத்திரை போட்டுக்கலாம், 2 போட்டுக்கலாம். போய் பின்னாடியே தானே போகிறான். இப்போ ப்ராப்ளம் என்ன தெரியுமில்ல? இந்த நோய் அது இயற்கை ரொம்ப திட்டம் போட்டு தான் செயல்படுது. இந்த சுகரு, பிபிலாம் ரொம்ப கரெக்டாக தான். ஏன்னா இவன் வாயை அடக்கவே மாட்றான், வாயை மூடவே மாட்றான். பார்க்குறதெல்லாம் சாப்பிட்றான், சாப்பிட்டுட்டே இருக்கான் கேப் இல்லாமல். இவன் சாப்பிட்ட சாப்பாடுடைய அளவை சொன்னால் அவ்வளோதான், அவனுக்கே மயக்கம் வந்துடும். இப்போ எல்லாருக்கும் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் உடம்பு தான் ப்ராப்ளம். முதல் ப்ராப்ளம் 50 வயசுக்கே இப்போ வேண்டாம், 30 வயசுக்கே என்னது ஓபிசிட்டி, அது பேர் என்ன? ஒபிசிட்டி. என்ன ப்ராப்ளம்? முதல் காரணம் சாப்பாடு தான் ப்ராப்ளம். என்ன பண்ணணும்? ஒரு 2 வேலையை குறைக்கணும். நீ செய்கிற வேலைக்கு 3 வேலையெல்லாம் அனாவசியம். அப்புறம் சாயந்தரம் அதை சாப்பிட்றது, இதை சாப்பிட்றது, பார்க்குறதெல்லாம் இதெல்லாம் வேஸ்ட்டு. சொன்னால் ஒத்துக்குவானா?
நான் வேறு ஒன்றும் அச்சீவ் பண்ண போகிறதில்ல. என் லெவல் எனக்கு தெரியும். போகிறதுக்கு முன்னாடி நான் போகிறேன், இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு போகிறாராம். போகிறேன், இதெல்லாம் சாப்பிட்டுட்டு போகிறேன். என்னுடைய கடைசி ஆசை அந்த திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ணும். இது மாதிரி இருக்கானா இல்லையா? எவ்வளோ பேர் இருக்கான்? மெஜாரிட்டி இருக்கான். அதை சொல்கிறார் இங்கே. நான் சொல்லலை, இதெல்லாம் இங்கே எழுதிருக்கு. சொல்லட்டுமா? பசு, அஸ்வம் குதிரை, ஹஸ்தி யானை, ஹிரண்யம் பொண்ணு. அந்த காலத்துலேருந்தே இந்த பொண்ணு வருது. தங்கம். தாச வேலைக்காரன். இவர் வேலையை சேர்த்துக்கு இன்னொரு ஆள். ஆஃபீஸாக இருந்தால் பரவாயில்ல. ஆஃபீஸ் இருந்தால் அதுக்கு ஒரு வேலையை பிரித்து கொடுக்கலாம், அது ஒரு குடும்பம் பிழைக்கும். பர்சனல் வேலைக்காரன் வச்சுருப்பார். 5 பேர் 10 பேர்லாம் சில வீட்டில் இருக்காங்க இல்லையா? அது வேலைக்காரன். பாரியா மனைவி. க்ஷேத்ரான் நிலப்புலன்கள். நிலப்புலன்கள் கணக்கே கிடையாது. அதுக்கு பஞ்சமா பாதகங்கள் வரைக்கும் துணிஞ்சிடுறது. பொய் பின்னாடியாக போகிறான். ஒரு பொய் பின்னாடி போனால் போதும், அது அப்படியே லிங்க் பண்ணிகிட்டே போகும். க்ஷேத்ரான் நிலபுலம். ஆயத்தனார் இருப்பிடம் வீடு. இதெல்லாம் பொதுமக்கள் சொல்கிறாங்க மகிமா, ரொம்ப மகிமையான. இதெல்லாம் இருந்தால் தான் சமுதாயத்தில் என்ன அந்தஸ்து? நீ என்ன பெரிய அப்துல் கலாமா? உனக்கு ஒரு அந்தஸ்து கேட்குறதுக்கு என்ன பெரிய சயின்டிஸ்டான்னு கேட்குறேன். சயின்டிஸ்ட்னா சரி, அவர் இந்த நாட்டுக்காக ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அவருடைய இது பாதுகாப்பு, அவருடைய வளர்ச்சி, அதெல்லாம் மதிப்பு அந்தஸ்தெல்லாம். உனக்கு என்ன மதிப்பு இருக்குது? நீ என்ன பண்ணியிருக்க? நீ பிறந்ததுலேருந்து பர்த்டே கொண்டாடுறதுலையே ஒரு நியாயம் இருக்கணும், ஒரு தர்மம் இருக்கணும். இருக்கா? அதனால் என்ன சொல்கிறாரு? நான் அகம் ஏவ பிரவீமி, இதெல்லாம் மகிமைன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நாரதர் சொல்கிறார் சனத்குமார்கிட்ட. நான் அகமேவ பிரவீமி, இவ்வாறு மகிமைன்னு சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டால், இது எதுவுமே இண்டிவிஜுவல் கிடையாது. இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சார்ந்திருக்கு. ஒன்று சார்ந்திருக்கு. ஒன்று சார்ந்திருக்கிற பொருள் எல்லாம் அல்பம் அப்படிங்கிறார் அவர். எதுவுமே சாராமல் இண்டிபெண்ட்டாக இருக்குல்ல, சுயம்புவாக இருக்குல்ல, அதுதான் மேலானது அப்படிங்கிறார். இந்த பொருட்கள் எல்லாம் மனிதனை சார்ந்திருக்கு. மனிதன் இறைவனை சார்ந்திருக்கிறான். அப்போ யார் பெரியவர்? அப்போ இறைவனை நீ தேடணுமா, இந்த பொருளை தேடணுமான்னு கேட்குறாரு. இது ஃபுல்லாக வாழ்நாள் ஃபுல்லாக இதில் நீ எங்கேயாவது உனக்கு சுகம் கிடைக்குமானா கிடைக்காது. ஒரு நாள் கிடைச்சா 29 நாள் துக்கமாக இருக்கும். ஒரு நாள் உனக்கு இன்பம் கிடைச்சா 29 நாள் உனக்கு துக்கம் கிடைக்கும். 30 நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு கணக்கு சொல். அதனால் பிரவீம் இது என்னான்னு சொல்லுவேன்னா, அந்யோ அந்நிய இவையெல்லாம் அஸ்மின், இவையெல்லாம் அந்யோ அந்நிய ஒன்றை ஒன்று சார்ந்து நிலை பெற்று இருக்கு. ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிற பொருட்களுக்கு மகத்துவம் கிடையாது. ஒன்று கட்டானா எல்லாம் கட்டாயிடும். ஒன்னோட லிங்க்கு கட்டானுச்சுன்னா இன்னொன்று, இப்போ என்ன இவன் சம்பாதிக்கிற வேலை பார்க்குறது கட்டானுச்சுன்னா வருமானம் கட்டாகும், இதெல்லாம் கட்டாயிடும். புரிச்சா? இப்போ இதெல்லாம் வேலை பார்க்கலன்னா இதுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது, நிர்வாகம் பண்ணுறதுலாம் முடியுமா? முடியாது. இப்போ நீ என்ன பண்ணியிருக்க? இன்பத்தை தேடி இதெல்லாம் சேர்த்துருக்க. இதெல்லாம் சேர்த்துருக்க, அதுவாக சேரலை, நீ சேர்த்துருக்க. நீ மெயின்டைன் பண்ணுற வரைக்கும் இருக்கும். மெயின்டைன் பண்ணலன்னா விலகி போயிடும். இதெல்லாம் அல்பம் அப்படிங்கிறார். நீ எதை பெருசாக நினைக்கிற? நிலபலம், கோ, பசு, குதிரை, தங்கம், வேலைக்காரங்க, இவங்கெல்லாம் ரொம்ப பெருசாக நினைக்கிறல்ல, இவங்கெல்லாம் ஒன்றை விட்டு விலகி போயிடுவாங்க. இவங்கெல்லாம் அல்பம் அப்படின்னு சொல்கிறார். என்ன அர்த்தம்னா, என்ன சாரம்னா, உலகின் அனைத்து வைபவங்களும் ஒன்று மற்றொன்றை சார்ந்துள்ளது.
புறச்செல்வங்கள் அனைத்தும் சுகமாகவும் மகிமையாகவும் சம்சாரிகள் இந்த உலகில் மிகுந்த முக்கியத்துவம் தருகிறார்கள். ஏன்னா அவனுக்கு மெய்ப்பொருள் தெரியல. இவன் இப்படி போகிறவன் இவன் யாராவது இந்த சம்சாரி குருவோடையோ யோகிகளோடையோ ஞானிகளோடையோ சித்தர்களோடையோ ரிஷிகளோடையோ பிரம்மத்தோடையோ கனெக்ஷன் வச்சுருப்பானா? சொல்லுங்கள். இந்த 6 பேரோட இந்த சம்சாரி கனெக்ஷன் வச்சுருப்பானா? அவங்க கூட கனெக்ஷன் ஆனால் இதெல்லாம் கட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இதெல்லாம் என்ன பண்ணுறது? இதெல்லாம் இதுக்காகவே வாழணும், இதுக்காகவே கவலைப்படணும், இதுக்காகவே வாழ்நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கணும். ரஜோகுணத்தில் இருக்கிறது தான் சம்சாரினுடைய தலையெழுத்து. சத்துவகுணத்துக்கு அவன் வரமாட்டான். ஏன்னா இந்த ஆசைகள் அவனை குதிரைகளாக இழுக்கும். இந்த ஆசைகள் அவனை குதிரைகளாக இழுக்கும். மெய்ப்பொருளை பற்றிய கொஞ்சம் கூட அறிவு இருக்காது. இந்த கண்ணத்தில் போட்டுக்கிறதும் சாமிகிட்ட போய் இது கேட்குறது அதை கேட்குறது தான் சாமி கும்பிட்றதுன்னு நினச்சிட்டு இருக்கான். அது என்ன பிரயோஜனம்? இது இல்லை. நீ இப்படி கண்ணத்தில் போட்டுக்கிறதா ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீ 8 மணி நேரம் நீ யோகத்தில் உக்காந்தா கூட உனக்கு ஞானம் இல்லாத உனக்கு இன்பம் இல்லைன்னு சொல்லுது வேதம். எப்படிங்கிறத விசாரம் பண்ண போகிறோம். அடுத்த மந்திரத்தில் அது வருது, பண்ண போகிறோம். அதனால் மகிமையாகவும் சம்சாரிகள் இந்த உலகில் மிகுந்த முக்கியத்துவம் தருகிறார்கள். இதுக்காக பஞ்சமா பாதகம் வரைக்கும் போய்ட்றான், நிம்மதி இழந்துடுறான், பதட்டத்தில் இருக்கிறான், ஓடுறான், ஓடிக்கிட்டே இருக்கான். இதுவே பெரிதாக பேசுகிறார்கள், அலப்பறை செய்கிறார்கள், ஆணவத்தையே வளர்க்கிறார்கள். அந்த கல்யாணத்தை பார்த்துட்டு வந்தவன் சும்மா இருப்பான் வீட்டில். இதே மாதிரி கல்யாணம் பண்ணணும்னு அவர் யாரும் சொல்லித்தர வேண்டாம். ஒரு கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு போயிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்க, இதே மாதிரி நம்மளும் கட்டி ஆகணும், இதோட டாப்பாக கட்டி ஆகணும். அதுக்கான வருமானம் வழிவகை இருக்கான்னா இருக்காது. கடன் கொடுக்குறான்ல, அடுத்தது அதில் இந்த ஆணவம் அந்த ஆணவத்தோட கனெக்ட் பண்ணி விடுது. அவன் தான் ரெடியாக இருக்கானே. பேங்க்லாம் ஒரு விதத்தில் டார்ச்சர் தான், தெரியுமில்ல. ரொம்ப நாள் நான் அந்த பேங்க் அக்கௌண்ட்டே இது இல்லாமல் இருந்தேன், லிங்கே இல்லாமல் இருந்தேன். என்ன நம்ம பணத்தை அங்கே போடுறது, அப்புறம் க்யூவில் நிற்கிறது, டோக்கன் வாங்குறது. நீ தானா அங்கே அப்பான், அங்கே உட்காரும்பான். இங்கே க்யூவில் நிற்கிறீங்க, அங்கே போய் உட்காருங்கம்பான். என்ன அவ்வளோ பெரிய கோடீஸ்வர டிரான்சாக்ஷன் நடத்திட்டு இருக்கோம். சரி, பிஸ்னஸ்மேனுக்கு வேணும், கலெக்ஷனுக்கு வேணும், பில் கலெக்ஷனுக்கு வேணும். இப்போ ஜிபேலாம் வந்துட்டு ரொம்ப சௌகரியம். அதோடு இல்லை, நீங்கள் எப்போ செல்லை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் கீழே வச்சுட்டு ஒரு 1 hour கழிச்சு எடுங்க, 4 மெசேஜ் வந்துருக்கு. நம்ம டேட்டாஸ் எல்லாம் வித்துடுறானா எல்லா கம்பெனிக்கும். அவன் மெசேஜ் போடுறான், ஃபோனு போடுறான், எங்கெங்கேருந்தோ ஃபோன் வருது. என் நம்பர் உனக்கு யார் கொடுத்தான்னா என்ன சொல்லுவான் அவன்? ஃபோனை வச்சுட்டு எடுத்தால் 2 மெசேஜ் வந்துடுவோம். டெய்லி ஃபோனு, டெய்லி பேங்க்லேருந்து ஃபோனு, ஏதாவது ஒரு ஃபோனு. இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன். கிரெடிட் கார்டு வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா, வெரைட்டி ஃபோன் பண்ணுறான். எத்தனை வாட்டி வேண்டாம் சொல்கிறது? உனக்கு கோல்டு லோன் இருக்குது, சரி கோல்டு கொடுப்பான் போல இருக்கு, இன்ஸ்டால்மெண்ட்டில் நம்ம கட்டிக்கலான்னு பிளான் பண்ணால், நீ கோல்டு இருந்தால் கொடு, நான் உனக்கு இன்ட்ரெஸ்ட் பணம் கொடுக்குறேன். அது பேர் கோல்டு லோனா? என்னென்ன திட்டம் போட்டு வச்சுருக்கானுங்க பார்த்தீங்களா? அடமானம்னு சொல்ல வேண்டியதானே. அடமானம், பான் புரோக்கிங், ஏதோ ஒன்று போட வேண்டியதானே புரிகிற மாதிரி. கோல்டு லோனுன்னொன்னே நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டு, நிறைய ஒரு பொண்ணை வர போட்டு அலங்காரம்லாம் பண்ணி என்னென்ன மக்களை எப்படி ஏமாற்ற முடியுமோ எல்லாம் பண்ணிவிட்டு கோல்டு லோன்னு கேட்டால், சரி கோல்டு கொடுக்க போகிறான் பழைய கஸ்டமருக்கு, சின்சியராக இருக்கிற கஸ்டமருக்கு. பைக்கு கொடுக்குறான்ல, பைக்கு லோன்னா என்ன அர்த்தம்? பைக்கை கொடுப்பான், நம்மள்ட்ட இன்ஸ்டால்மெண்ட்டில் பணம் வாங்கிக்குவான். அதில் ஒரு தர்மம் இருக்குது. கோல்டு லோன்னா அப்போ கோல்டை கொடுக்கணும், நம்மள்ட்ட இன்ஸ்டால்மெண்ட்டில் பணம், அப்படி தானே அர்த்தம். ஆனால் இவன் அவன் உங்ககிட்ட இருக்கிற கோல்டு என்கிட்ட கொடு, நான் உனக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டி கொடுக்குறேன். நீ கொடுக்கலன்னா கோல்டையும் நான் எடுத்துக்குவேன், வட்டி கேட்கலன்னா ரவுடியாக அனுப்புவேன் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கானுங்க. ஏதோ ஒன்று நடக்குதா இல்லையா? யூடியூப்பில் பாருங்கள், கதறானுங்க.
போகாதே, வாங்காதே, கையெழுத்து போடாதே. ஏதாவது ஒரு லைடு படிச்சுட்டு அவன் கையெழுத்து போடுவாங்கிறீங்களா? கிடையாது. வீடு வீடு வீடு. அது எந்த அளவுக்கு? இவர் வருமானத்துக்கெல்லாம் அளவுக்கு உட்பட்ட வீடு கிடையாது. இவர் வருமானத்துலேருந்து 10 மடங்கு 20 மடங்கு. அவனே தான் சொல்கிறானே, 20 மடங்கு உனக்கு 30 வருஷம் உன் வாழ்க்கையை எழுதி வாங்கிட்டேன் நான், நீ எனக்கு அடிமை, கையெழுத்து போட்டு. இதை பாரு, உங்கள் தாத்தா எழுதியிருக்கார் பாரு. அவனும் ஓலை காட்டுறான், சுந்தரருக்கு ஓலை காமிச்ச மாதிரி. எல்லாம் ஆணவம், அறிவே இல்லை. அதில் போய் உழுறது. அப்புறமா ஒரு நாள் கூட இந்த லோனு முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட அவன் நிம்மதியாக இருக்க முடியாது, தெரியுமில்ல? அவனை தவிர அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களாம் ஜாலியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் தூண்டி விட்டவங்கள, சுகப்போகங்களாம் அவங்க அனுபவிப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார்? நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க, தெரியுமில்ல? சூசைட் பண்ணிக்கிறான். நேற்று கூட வந்திருக்கு, தெரியல? நேற்று 18 லட்சம் பேங்க்கில் வாங்கியிருக்கான், கொடுக்க முடில. அவனுங்க இதுக்கு நீ கொடுக்கலன்னா நீ எதுக்கு இருக்கு அப்படிலாம் ஏதோ கேட்டு போட்டான் போல இருக்குது அந்த கலெக்ஷன் பண்ணுறவன். இந்த ஒன்று நடந்து போயிடுது, நெகட்டிவ் நடந்து போயிடுது. வெளியில் எல்லோரும் பார்க்குறதுக்கு, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை வீடு கட்டிட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களாம். அதுக்காக இவர் உயிர் கூட போகலாம். எங்கே அறிவு ப்ராப்ளம் வேலை செய்யுது? இதெல்லாம் மாயை பின்னாடியே பொய் பின்னாடி போகிறதுன்னு சொல்கிறோம்ல. ஆணவம், கர்ம, மாயை. இது மாயைன்னு பேர். பெரிதாக பேசுகிற, அலப்பறை செய்கிற ஆணவத்தையே வளர்க்கிறார்கள். புறத்தில் பிரம்மாண்டம் என்பதே இல்லை. சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொல்லுது. அங்கே சிறுக கட்டி பெருக வாழ்கன்னு சொல்லுது. இவன் என்ன பண்ணுறான்? பிரம்மாண்டமாக 3 ட்ரிபிள் பெட்ரூம், 1 கோடி. தெரியுமா? 1 கோடி. ஊரில் உள்ளதெல்லாம் விற்றுவிட்டு, ஊரில் உள்ள பரம்பரை ப்ராப்பர்ட்டிலாம் விற்றுவிட்டு, இங்கே இன்ஸ்டால்மெண்ட்டில் பாதி பணத்தை கட்டி பாதி பணத்துக்கு நான் கதியோ. ரொம்ப பெரிய ரிஸ்க்குங்க அது. எல்லாம் நடக்கும், பரவாயில்ல, உயிர் போனாலும் போட்டோன்னா பரவாயில்ல, கையெழுத்து போடு. இல்லைன்னா சும்மா எல்லாம் அவன் பண்ணான் இவன் பண்ணான்னு பார்த்து எல்லோரும் அப்படி தான் பண்ணுறான். இந்த அறிவே இல்லாமல் ஒருத்தர் சொன்னார், திருவண்ணாமலை சுற்றி உட்காந்துருக்கிறவனெல்லாம் போய் கேட்டால் காவியில், தயவுசெய்து நீங்கள்லாம் இங்கே வந்துடாதீங்க காவி கட்டிக்கிட்டு துறவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு, நாங்கள்லாம் அதோ கதியில் இருக்கோம். யார் தெரியுமில்ல இதெல்லாம்? இந்த பிரம்மஞானம்னா என்னங்கிற அறிவே இல்லாமல் போனது. புரியுதா? டக்குன்னு எமோஷனலில் நானும் சன்னியாசி ஆகிடுறேன், நானும் திறந்துட்டேன், எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு ஓடுறது. அப்படிலாம் சன்னியாசி இப்போ தெரியுதா? சன்னியாசம்னா என்னன்னு? அதுக்குள்ளே போனால் அது ஒரு நெருப்பு, இறைவனோட சேரக்கூடிய நெருப்பு. வழியே நெருப்பு தான். ஆரம்பத்துலேருந்து முடிக்கிற வரைக்கும் தபஸ். தப்பம்னா என்னது? வறுத்து எடுத்துரும். அது தெரியாமல் சௌகரியமாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அங்கே போய் உக்காந்துக்கலான்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு, இப்போ யாராவது போய் கேட்டால் 90% எல்லாம் வெளியில் உட்காந்துருக்கிறவன், தியானத்தில் உட்காந்துருக்கிறவன் அது கேட்டகரி வேறு. அவன் அங்கே போய் 10 வருஷம் கழித்து தியானத்தில் நிஷ்டைக்கு போயிடுவான். ஆனால் முதல் 10 வருஷத்தில் இருக்கான்ல, அவனை போட்டு வறுத்து எடுத்துடுவார் சுவாமி. அங்கே செய்ய வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்தியா, சரி இதெல்லாம் பண்ணு அதெல்லாம் பண்ணு, இங்கே நில்லு அங்கே நில்லு, சுத்த விட்டு அப்புறமா ஒரு பொசிஷன் கொண்டு வருவார். அதுக்குள்ளே இந்த நிலைமையில் பாதி பேர் திரும்பி வந்துடுவார். திரும்பி காசு செலவு பண்ணிவிட்டு திரும்பி வந்துடுவார். எடுத்துன்னு போனார்ல இங்கேருந்து, திரும்பி வந்துடுவார். இதெல்லாம் அல்பங்கிற விஷயத்துக்கு இதெல்லாம் உதாரணம். புறத்தில் பிரம்மாண்டம் என்பதே இல்லை, எல்லாமே ஆகாயத்தில் அடங்கக்கூடியது, அல்பமே. இவை அனைத்துமே பிரம்மத்தை சார்ந்துள்ளது. பணம், பொருள், புகழ் ஒருவன் தனது மகிமையில் நின்றதால் பெறப்பட்டது. நீ உங்கள் டேலண்ட்டில் நின்னதுனால, உங்கள் டேலண்ட் என்னன்னு தெரிஞ்சு அதில் நின்னதுனால உங்களுக்கு பணம், பொருள், வீடு, வாசல், மனைவி, மக்கள் இதெல்லாம் வந்துச்சு. எவ்வளோ வருஷம்? 10லேருந்து 20 வருஷம், 20லேருந்து 50 வருஷம் பண்ணுறீங்க. 20லேருந்து 50 ஆண்டு உழைப்பின் விளைவே இந்த ஐஸ்வர்யங்கள். இருந்தும் நிலையற்றது. இப்போ என்ன பண்ணுறது?
அடுத்த ஜென்ரேஷன் கேப்சர் பண்ணிச்சுல, எல்லாத்தையும் எழுதி வாங்கிடுது. அப்பாவாக இருந்தாலும் எழுதி வாங்கிடுது. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டில் அப்படி சொல்கிறாங்கப்பா அப்படிங்குது. எழுதி கொடுத்துட்டு அப்புறம் ஒரு பாக்கெட் மணிக்கும் அன்றாட பிரச்சனைகளுக்கும் அப்புறம் அடிமை கண்டினியூஷன். அடிமை வந்து என்னது கண்டினியூ ஆகுது, நடக்குது. நிறைய செய்திகள் நம்ம காதுக்கு வருது. நீ அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது. இந்த வயசில் என்ன உனக்கு வேதாந்த கிளாஸ்? இந்த வயசில் என்ன உனக்கு கோவிலுக்கு போகிற? எதுக்கு? வீட்டில் பேரனை பார்த்துக்க. பார்த்தீங்களா, ஒரு காலத்தில் அப்பாக்கிட்டேருந்து டூருக்கு போகிறதுக்கு பணம் கேட்குறது, அவர் முகத்தை பார்த்து, அப்பா முகத்தை பார்த்து, ட்ரிப்புக்கு மூடெலாம் பார்த்து நம்ம பயந்து அஞ்சு ஏதோ அவங்கள்ட்ட ஒரு பிரார்த்தனை வேண்டுகோளை விடுப்போம். இப்போ நம்ம குழந்தைங்கள்ட்ட சொல்கிறதுக்கு இதே குழந்தைங்க மூடு சரியாக இருக்கா? அதுங்க வந்து எல்லாம் என்னவா இருக்குது? எல்லாம் வாட்ஸ்அப்பில் பெரிய அழியாக இருக்குது. வாட்ஸ்அப்னால் பெரிய உலக ஞானஜி எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் அது என்னது, இவங்க மூடெலாம் பார்த்து கோச்சிக்க போகிறான், பேசாமல் போக போகிறான், சாப்பிடாம போக போகிறான். சாப்பிடாமனா போகட்டுமே, என்ன கெட்டு போகுது? அது அறிவே கிடையாது. பேரண்ட்டுக்கு அறிவே கிடையாது சுத்தமாக. பைக்கு 1.5 லட்சத்துக்கு வாங்கி கொடுக்கறது, அது ஹை ஸ்பீடில் போகிறது, என்னென்னமோ பண்ணுது அதை வச்சுக்கிட்டு. சரி நல்லா ஓட்டுறியா, ரேஸுக்கு போனால் கடைசியாக வருது. ரேஸுக்கு விட்டால் கடைசியாக வருது, அழுவுது, ரோட்டில் எல்லா வித்தையும் காட்டுது. எல்லாம் இந்த பேரண்ட்டு பண்ணுற அறிவில்லாத பண்ணுற வேலைகள். எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருது. காசு இருக்கு. அவன் கேட்டான், ரொம்ப கட்டாயப்படுத்தி கேட்டான். 10th படிக்கிறவங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு ஃபோனு. ஏன் லேப்டாப் வாங்கி கொடு, இல்லை வீட்டில் சிஸ்டத்தை வாங்கி கொடு, என்ன இப்போ ஃபோனில் இருக்குது? இல்லை அவங்க கேட்டான். இல்லைன்னா அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு சொன்னாங்க. என்ன இப்படி ஆகும் அப்படி ஆகும், என்ன ஆகும்? இதெல்லாம் அறிவே கிடையாது சுத்தமாக. அதனால் என்ன ஆகுது, பணம் பொருள் புகழ் ஒருவனது மகிமை நின்றதுனால் வந்துச்சு. எவன் இதெல்லாம் கிடச்சி, இவ்வளோ உழைப்புனால, இவ்வளவு கர்மயோகம் பண்ணதுனால தான் இது கிடச்சிது. இவ்வளவு கிடச்சிருந்தாலும் அதனால் வரக்கூடிய பணம் பொருள், இந்த பகட்டு ஆடம்பரம் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விடணுங்குது. அதெல்லாம் நீ கான்சன்ட்ரேட்டே பண்ணக்கூடாது. பண்ணுன்னா தொலைஞ்ச, அதை விட மாட்டேன். இப்போ என்ன பண்ணுதுங்க, இந்த அடுத்த ஜென்ரேஷன் அப்பா அம்மாவை எப்படி வேலை வாங்கிறது, நமக்கு நல்ல அடிமை சிக்கியிருக்கான், விடக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, தெரியுமில்ல? அந்த நேரத்தில் தான் பிஸ்னஸ் நல்லா நடக்குது. உக்காரிங்க, போகக்கூடாது. காலையில் எங்கேயாவது போய் தொலை. கண்டிஷன். பாவம், அவங்க வயசு 60 ஆக போகுது. இனிமேல் எங்கே போக போகிறாங்க அவங்க? அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்கணுங்கிற அறிவு இல்லை பாருங்கள். வளர்ப்பே சரி கிடையாது. யார் வளர்த்தா? நீங்கள் தான் வளர்த்தீங்க. எப்படி வளர்த்தீங்க? அறிவு இல்லாமல் வளர்த்தீங்க. கண்ணுக்குட்டிக்கு என்ன தண்ணி தொட்டி வைக்கிற மாதிரி தான். தண்ணி தொட்டியில் இந்த என்னெல்லாம் இருக்கும்ல, இந்த என்னமோ இந்த கலைநீர், அது மாதிரி நீங்கள் அது கேட்குறதெல்லாம் வைக்கிறீங்க. அது குடிச்சுவிட்டு சிலுப்புது. அது என்ன குழந்தையா வளருது? என்ன நீங்கள் சொல்லி வளர்க்குறீங்க சொல்லுங்கள். சொல்லி வளர்த்தா அப்படி செய்யுமா? நான் சொன்னேன் கேட்கல. நீ சொன்னால் எப்படி, மனம் சொன்னால் புத்தி சொன்னால் மனம் கேட்க மாட்டுது. காரணம் என்ன? புத்தி வீக்காக இருக்குது, மனம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதான விஷயம். மனம் வந்து புத்தி சொல்லுது இது செய்யக்கூடாதுன்னு, மனம் செய்யுது இல்லையா? இவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினச்சிங்க, பேசிட்டீங்க இல்லையா? ஏன் பேசக்கூடாதுன்னு நினச்சிங்க? ஏதோ தவறு பண்ணியிருக்கான், பேசக்கூடாதுன்னு நினச்சிங்க. அது ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டாமா? ஏன் பேசக்கூடாதுன்னு நினச்சா? புத்திக்கு உட்பட்டு நினச்சியா, இல்லை எமோஷ்னலாக நினச்சியா? இல்லை புத்திக்கு சீர விசாரணை பண்ணி தான் நான் வேண்டான்னு முடிவெடுத்தேன். இது மாதிரி எத்தனை குழப்பங்கள். யாருமே வளர்க்கலைங்க, குழந்தைங்கள யாருமே வளர்க்கலை, தெரியும்ல? உள்ளே சாயந்தரம் வருதான்னு பார்க்குறாங்க, வந்தோடனே கதவை சாத்துறாங்க, காலையில் திறந்து விட்றாங்க. அது எங்கெங்கே போயிட்டு அப்படிதான். அது எங்கேயாவது போகுது, சொல்லிட்டு போகுதா? இல்லை சொன்னாலும் கேட்க போகுது, நீங்கள் அதுக்கிட்ட கேட்டாலும் சொல்ல போகுதா?
அது சொன்னாலும் அது கரெக்டாக இருக்க போகுதா? அது பின்னாடி நீங்கள் போய் பார்க்க போகிறீங்களா? அது எங்கே ஈசிஆர் ரோட்டில் நிற்குதா, பீச்சில் நிற்குதா, வண்டலூரில் நிற்குதா, எங்கே நிற்குது, தெருவில் நிற்குதான்னு தெரிய வேணாமா? தெரியாது. இதான் நீங்கள் குழந்தைங்க வளர்க்குற நாலேஜ். ஏன்னா உங்களுக்கு நேரம் இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களுக்கு நேரமே இல்லை. இதுதான் அங்கே இருக்குது. அதுதான் சொல்கிறார். அதெல்லாம் விடணுங்கிறார். இதையும் விட்டு துறந்து அந்த எல்லையற்றதை தேடி நிலைக்கிறானோ அதுவே ஆனந்தம். ஆனந்தம் வேணும்னா இதெல்லாம் நம்பாதன்னு அர்த்தம். புரியுதில்ல? ச ஏவ ஏவாத் ஏவாத் அதஸ்தாத் ச ஏவ அதஸ்தாத் ஷ உபரிஷ்டாத் ஷ பశ్చాத் ச புரஸ்தாத் ஷ தக்ஷிணாத்தः ஷ உத்தரतः ச ஏவ இதம் சர்வமிதி அதாத்தः அகங்காரதேச ஏவம் ஏவ அகம் ஏவ அதஸ்தாத் அகம் உபரிஷ்டாத் அகம் பశ్చాத் அகம் பிரஸ்தாத் அகம் தக்ஷிணோதோ அகம் உத்தரதோ அகம் ஏவ இதம் சர்வமிதி. இங்கே ஒரு விசாரம் இருக்குது. சரி, யார் பிரம்மமா யார் பூமாவாக இருந்தாங்களோ அவங்க தான் இறைவன். ஷ ஏவ அவரே அதஸ்தாது. நீ எங்கே பார்க்குற, எந்த பொருளை பார்க்குற, கீழே பார்த்தாலும் சரி, அதஸ்தாது கீழே பார்த்தாலும் சரி, உபரிஷ்டாது மேலே பார்த்தாலும் சரி, பశ్చాத் பின்னாடி பார்த்தாலும் சரி, பிரஸ்தாது முன்னாடி பார்த்தாலும் சரி, தட்சிணத்தை சவுத்தில் பார்த்தாலும் சரி, உத்தரக நார்த்தில் பார்த்தாலும் சரி, ச ஏவம் இதம் சர்வம் இதி. இந்த இது மகா வாக்கியம், இதை எழுதிங்க. ச ஏவம் இதம் சர்வம் இதி. ச ஏவ அவரே, இல்லைன்னா அதுவே. ச ஏவ ச ஏவ இதம் ச ஏவ இதம் சர்வமிதி. ச ஏவ இதம் சர்வமிதி. அதுவே இந்த எல்லாம், அதுவே இந்த அனைத்தும். எங்கே? மேலே பார்க்குறது, கீழே பார்க்குறது, முன்னாடி பார்க்குறது, பின்னாடி பார்க்குறது, ரைட்டில் பார்க்குறது, லெஃப்டில் பார்க்குறது, சவுத்தில் பார்க்குறது, நார்த்தில் பார்க்குறது. நீ எங்கே பார்த்தாலும் எதை பார்க்குறியோ அது எல்லாம் இதம் இங்கே இருக்கிற, அது எல்லாம் ச ஏவ இதம் சர்வம் எல்லாம் இது அவரே. இது எல்லாம் அவரே. என்ன ஆயிருக்கு? பிரம்மம் ப்ளஸ் மாயா. பார்க்குறது பிரம்மம், பார்க்கப்படுவது மாயை. மாயையும், மாயைக்கு ரா மெட்டீரியல் எது? பானைக்கு ரா மெட்டீரியல் களிமண். அந்த களிமண் அவர்கிட்டேருந்து தான் வந்திருக்கு. நிமித்த காரணம் குயவன் யார்? அதுவும் அவரே. களிமண் யார்? அது களிமண்ணும் அவர் தான். பானையாக மாறி இருக்கு, அதுவும் அவர் தான். புரியுதா? செய்யக்கூடிய குயவன், செய்யக்கூடிய களிமண்ணால் செய்யப்படுறீங்க, அப்புறம் பானையை செய்கிறீங்க. மூணு பொருளும் அவனே. அந்த அர்த்தத்தில் ச ஏவ இதம் சர்வமிதி. நீ பார்க்குற மேலே முன்னாடி பார்க்குறது இதெல்லாம் சர்வமிதி. இப்படி நீ பார்க்கலாம் முதல்ல. அப்புறம் நாம யார்? நாம அவனுடைய அணுக்கள். நாம அவருடைய அணுக்கள். நம்ம எப்படி இருக்கோம்னா ஜடத்தோடு சேர்ந்து இருக்கோம். ஜடங்கக்கூடிய 5 உடம்பு. துரியாதீதம், துரியம், காரண உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு, ஸ்தூல உடம்பு. ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு, காரண உடம்பு, துரியம், துரியாதீதம்னு 5 உடம்பு. பஞ்சகஞ்சுகம், பஞ்சகோஷம். கோஷம்னா என்னது? கவர், பாக்ஸ், பெட்டி. அதுக்குள்ளே நாம் இருக்கோம். 5வது 6வது இடத்துக்குள்ளே இருக்கோம் நம்ம. இப்போ அணுக்கள் எதில் இருக்குது? ஒரு உயிரானது உடம்புல தான் இருக்குது. உடம்புங்கிறது ஜடம், பஞ்சபூதங்களால் செய்யப்பட்டது.
உயிரானது என்னது? சேத்தனம், அதாவது சைத்தன்யம். அதாவது மாயையினுடைய 3 குணத்திலேருந்து, சத்துவகுணத்திலேருந்து தேவர்களும், ரஜோகுணத்திலேருந்து ஜீவராசிகளும், தமோகுணத்திலேருந்து பஞ்சபூதங்களும். இப்போ ரஜோகுணத்திலேருந்து உயிரை எடுத்து, ஒரு அணுவை எடுத்து, தமோகுணத்திலேருந்து பஞ்சபூதங்களை சேர்த்து இந்த மாயையானது ஒரு மனுஷனை படைக்குது. புரியுதா? இப்போ மனுஷனா என்னது? உயிர், உடல். உயிர், உடல். உடல்னு சொன்னால் பசி, தாகம், சுக துக்கம், தூக்கம், இது இயல்பாக இருக்கும். அப்புறம் காமக்ரோதாதிகள் 10 குப்பைகள், ஆணவ கர்ம மாயை என்ற 3 மலங்கள், இதெல்லாம் உடம்புல இருக்கும் இல்லையா? இப்போ உயிர் வந்து ஆத்மா அசங்கக, ஆத்மா அசங்கக, அது யாரு கூடயும் சேராது. மாட்டு வண்டி மாடு, மாட்டு வண்டி ஜடம், மாடு சேத்தனம். மாடு சேத்தனமாக இருக்கிறதுனால மாட்டு வண்டியை இழுக்குது. அது மாதிரி உயிர் சேத்தனமாக இருக்கிற உடம்புங்கிற வண்டியை இழுக்குது. புரியுதா? ஒத்த மாட்டு வண்டின்னு வச்சுக்கோ, உள்ள குதிரை வண்டின்னு வச்சுக்கோ. குதிரை வண்டி, ஒரு குதிரை தான். குதிரை வண்டி ஜடம், உடம்பு ஜடம். குதிரை சேத்தனம். ரெண்டுத்தையும் இறைவன் என்ன பண்ணுறான்? கனெக்ட் பண்ணி இயக்குறான். இயக்குறவன் பரம்பொருள். ஓடுறது சித்து, இழுக்கிறது உடம்ப. புரியுதா? வண்டி தான் உடம்பு. முன்னாடியே பார்த்தோமே, டிரைவர், டெல்லிக்கு போகிற டிரைவரு, மனம் புத்தி தான் இதுன்னு சொன்னோமே. கண்ட்ரோலர் தான் வந்து, பிரேக்கு தான் மனம், அதை கண்ட்ரோலர், டிரைவர் தான் புத்தி. புத்தி சரியில்லைன்னா வண்டி போகிற இடத்துக்கு போய் சேராதெல்லாம் சொன்னோமே. அது மாதிரி இந்த இடத்துல ஏவ இதம்னு சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லாம் அவர் தான் அப்படின்னா அதில் நாமளும் இருக்கோம். இப்போ ஜீவராசிகள் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்கா இல்லையா? ஒரு உயிர் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுதா? ஆனால் நீங்கள் அறியறீங்களா? தெரியுதானா? பார்க்க முடியாது. இப்போ நம்ம பார்க்குறங்கிற வார்த்தையை எதை வச்சு யூஸ் பண்ணுறோம்னா அறிவை வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். அந்த ஊரை பற்றி தெரியுமான்னு கேட்குறான். அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேங்கிறான், தெரியுங்கிறான். கேள்விப்பட்டிருக்கேன், தெரியுங்கிறான். தெரியும்னா என்னது? கண்ணால் பார்த்தா தான் தெரியும். காதால் கேட்டால் கேட்டேன்னு தான் சொல்லணும். காதால் கேட்டால் கேட்டேன், கேள்விப்பட்டிருக்கேன்னு தான் சொல்லணும். அவன் என்ன சொல்கிறான்? தெரியுங்கிறான். தெரியுங்கிறது கண்ணால் பார்த்தது தான் தெரியும். அது புரியுதா? இப்போ எல்லா ஜீவராசிகள்லேயும் ஒரு உயிர் இருக்கா? உயிர் இருக்கா? அதை நீங்கள் பார்க்கல, கண்ணால் பார்க்கல. ஆனால் அறிவால் பார்க்குறீங்களா இல்லையா? அறிவால் பார்க்க எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குது சொல்கிறாங்களா இல்லையா? இருக்கா இல்லையாண்ணா? எப்படி? யார் சொன்னா உங்களுக்கு? குரு சொன்னாரா? குரு சொன்னதுனால தான் நம்புறீங்களா, இல்லை நீங்களாக நம்புறீங்களா? சும்மா எனக்காக அதான் உண்மையே சொல்லணும். இது மாதிரி மற்றவங்களுக்காக சிஞ்சா போட்டே வாழ்ந்த கூட்டமாக இருக்கக்கூடாது. எல்லா ஜீவராசிகளையும் ஒரு உயிர் இருக்குன்னு தெரியுமா தெரியாது? நான் கேட்ட கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்கள். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் உயிர் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அது சொல்லுது இவ்வளோண்ணா. அதில் என்ன குழப்பம் உங்களுக்கு? அது எங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ஏதாவது குழப்பிடுவீங்க, இல்லைன்னா மாற்றி சொல்லுவீங்க. அதுக்கு எதுக்கு சொல்லாமலே இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் வந்து இது ஒரு கிளாரிஃபிகேஷன் தானே. யார் சொன்னா? அது எல்லா ஜீவராசிகளும் ஒரு உயிர் இருக்குன்னு யார் சொன்னா உங்களுக்கு? யாராவது சொன்னாங்களா? புக்கில் படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை குரு வந்து சொன்னாரா? எப்படி தெரியும்? சும்மா ஒரு அனுபவத்தை சொல்லுங்கள் டக்குன்னு. பை பர்த்தே தெரியுதா உங்களுக்கு? இப்போ தெரியுதில்ல, எல்லாக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குன்னு தெரியுதில்ல? தெரியுதில்ல? இது யார் சொல்லி கொடுத்தா? யாருமே சொல்லி கொடுக்கல. யாருமே சொல்லி கொடுக்கல. ஆனால் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குன்னு தெரியுது. அதை நீங்கள் மதிக்கிறீங்களா?
மதிக்கிறீங்களா? உயிரை மதிக்கிறது இல்லை. ஏன்? அந்த உயிர் இருக்குங்கிறத ஸ்ட்ராங்காக நம்மளை மாதிரி இருக்குங்கிற அறிவு இல்லை. சரி, அது விடுங்க. ஜட பொருட்கள்லாம் உயிர் இருக்கா? ஜட பொருள்லாம் உயிர் இல்லை. அது உங்களுக்கு வேலை செய்தா? ஏன் வேலை செய்யலை? வண்டி ஓட்டுறீங்களே, வண்டி நீங்கள் வச்சுருக்க எல்லாமே ஜடம் தானே. நீங்கள் வச்சுருக்க எல்லா பொருளும் அறிவில்லாத பொருள் தான், தெரியுமா? நீ போட்டிருக்க சட்டைக்கு அறிவு இருக்கா? ஆனால் அது வேலை செய்தா இல்லையா? சும்மா யதார்த்தமாக ஒரு விசாரம்பா. பேண்ட் இருக்கா இல்லையா? வேலை செய்தா இல்லையா? செப்பல் இருக்கா இல்லையா? நீ போட்டிருக்க எத்தனை பொருள் பயன்படுத்துகிறப்பா? அதெல்லாம் நம்ம இது மாதிரிலாம் நம்ம ஒரு நாள் சிந்திக்கிறது இல்லை. அதெல்லாம் உனக்கு வேலை செய்தா இல்லையா? அது ஒரு யூஸ் பண்ணுதா? அது ஒரு வேலை செய்து அது ஒரு பலனை கொடுக்குதில்ல. அந்த பலன் தான் அது கொடுக்குற. அது உங்கள் கூட இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, உங்கள் கூட இருக்குது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா இல்லையா? சரி, வண்டி வந்தோடனே வண்டி எங்கேயோ விட்டுட்டு அப்படியே வந்துடுறீங்களா? பூட்டில் என்ன பண்ணுறீங்க? திருட்டு போய்டணும் இல்லை. சரி, இந்த வண்டிலாம் இருக்குது, வண்டி வாட்சு இதெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே வாட்ச் அப்படி தூக்கி கரட்டி எப்படி போடுறீங்களா? எப்படி வைக்கிறீங்க? ஏன் அது மாதிரி வைக்கிறீங்க? பாதுகாப்பாக ரொம்ப மகத்துவமாக காணா போய்டுன்னு வைக்கிறீங்களா? இல்லை உடஞ்சி போய்டணும்னு நினச்சி வைக்கிறீங்களா? நாளைக்கு வேணும். எதுக்காகனா அது யூஸு, அது உயிர் இருக்குது. அதான் அதுக்கு உயிர். ஜடமாக இருக்கிறது பயனாகுதுன்னா இந்த உலகத்தில் எந்த பொருளும் பயன் இல்லாமல் இல்லை. அதை முதல்ல சிந்திச்சு பாருங்கள், உண்மையா இல்லையா? உலகத்தில் உள்ள படைக்கப்பட்ட எல்லா பொருட்களும் ஒரு வேலை செய்தா இல்லையா? உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் ஒரு வேலை செய்யுது. அது ஜடமோ சேத்தனமோ, யூஸ் இல்லாமல் கடவுள் எதையும் படைக்கலை. அது நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ உலகத்தில் உள்ள எல்லா பொருளையும் நீங்கள் ஜடமாக இருந்தால் பயன்படுத்துகிறீங்க, சேத்தனமாக இருந்தால் உங்கள் கூட வேலை செய்கிறாங்க, இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது அம்மா அப்பா தந்தை இந்த உறவு முறையில் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. சேத்தனமாக இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் மதிக்கிறீங்க. ஜட பொருளை முறையாக மதிக்கணும். இப்போ நான் இன்றைக்கி இந்த டேபிள் யூஸ் பண்ணுறேன், டெஸ்கை. கிளாஸ் முடிஞ்சிட்டு எட்டி ஒரு விடுறேன். அப்படி விட முடியுமா? அது மரியாதையா? அதுக்கு யாருக்கா பயந்துக்கிட்டு உதைக்காமல் இருக்கணுமா? ஏன்? அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. காலேஜ் போகும்போது அப்போ 21J பிரசிடென்சி, இங்கேருந்து தாம்பரம் டு பீச்சு. வண்டி போய் அங்கேருந்து வந்து நிற்கும் தாம்பரத்தில். நாங்கள் குரம்பேட்டில் வர மாட்டோம், தாம்பரத்தில் ஏறி தான் போகிறது. ஏன்னா டிக்கெட் சீட்டு கிடைக்காது. நாங்கள் அந்த காலத்து கதை. அதனால் வந்து நிற்கும் வண்டி. வந்து நின்னோடனே காலேஜ் பசங்கள்லாம் முக்கால்வாசி ஏறிடுவாங்க அந்த டயத்துக்கு. உடனே வண்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ நினைப்பேன், ஃப்ரண்ட்டில் தான் போய் உட்காருவேன். நினைப்பேன், இந்த வண்டிக்கு ஓய்வே கிடையாதா? இந்த வண்டி எப்படி கண்டினியூவாக கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அப்படியே கண்டினியூவாக போகும்? வந்த உடனே கிளம்பும். அது 25 கிலோமீட்டர் பயணம் செஞ்சுருக்கு. 108 இடத்துல பிரேக்கு, 108 இடத்துல அந்த இன்ஜினுக்கு ஓய்வு இல்லையேன்னு ஒரு ஃபீல் ஆகும். வீட்டில் ஃபேன் போடுறாங்கல்ல, அந்த ஃபேன் கண்டினியூவாக ஓட விட மாட்டேன். நான் இருக்கும்போது அது என்ன காலையில் 24 ஹவர்ஸும் ஓடுதா இல்லையா ஃபேனு? அது எனக்காவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? அது நமக்கு நான் கெட்டு போகுதுங்கிறதுக்காக இல்லை, அது கெட்டு போயிடும், அதுக்காக நம்ம அப்படி சொல்லலை. அந்த ஃபேனுக்கு ஒரு உயிர் இருக்கே அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுது, எனக்கு ஆகுது. கொஞ்சம் நேரம் கேப் விடுங்க. டிவி கண்டினியூவாக ஓட விடுறாங்கல்ல, கொஞ்சம் கேப் விடுங்கன்னு சொல்கிறோமா இல்லையா? வீட்டில் 4 பேர் இருந்தால் 4 பேருக்கு 4 டைம் இருக்கும் டிவி பார்க்குறதுக்கு. அவங்கவுங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கு கேப்பை விட மாட்டாங்க. அதே தான் ஃபேனுக்கும் கதைக்கும். அவங்களுக்கு உபயோகம் அதை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு உயிர் இருக்குங்கிற ஒரு ஃபீல் ஆகுதா இல்லையா? ஃபீல் ஆகுதுன்னா ஆத்மா பியூரிஃபை ஆகிருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அது ஜடப்பொருளாக இருந்தாலும் ஏன் அந்த ஃபீல் வந்துச்சுன்னா, அந்த ஃபீல் நமக்குள்ளே ஏற்படுது. அப்போ அந்த எல்லா பொருட்களுக்குள்ளேயும் நீ இருக்கேன்னு அர்த்தம். இந்த பெயின் உனக்கு ஏற்படுறதுனால தான் கொஞ்சம் நேரம் கேப் விடுங்க. அவங்க கேப் விட்றாங்களோ இல்லையோ, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா? வண்டியை மதிப்பாக வைக்கிறீங்களா? வண்டியை அப்படி வந்தோடனே இப்படி கீழே தள்ளி விட்டுட்டு
போட அப்படியே நிறுத்திட்டு ஸ்டாண்டு கூட போடாமல் அப்படியே பெரிய மகாராஜா மாதிரி வரீங்களா? எப்படி வரீங்க? எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அப்படி தான் இருக்கீங்க. நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா நாங்களாம் அப்படி தான். காலேஜில் வண்டியை போய் எங்கே விட்றனே தெரியாது. இனி போனானே எங்கேயோ போட்டுட்டு அப்புறமா வரப்போ தேட விட்டுரும் தெரியுமில்ல. சாவியை கூட நீ பூட்டிட்டு மரியாதையாக ஒரு இடத்துல வைக்கலன்னா அது ஒன்றை பழி வாங்கும் தெரியுமில்ல. தேட விட்டுரும். தேடுவான் ப்ரெஷர் பிபி 15 வயசுலேயே வந்துடும் அவனுக்கு. ஆமாம், சில பேர்லாம் அது பெரிய இது மாதிரி வந்து அப்படி தூக்கி போடுவார். அப்புறமா தோண்டுவார் எங்கே இருக்குன்ட்டு. இருக்கா இல்லையா? அப்போ தான் சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் தேடிக்கிட்டு இந்த பசங்க, ஸ்கூல் பசங்க சாக்ஸை தேடிக்கிட்டே இருக்கும். எப்போ பாரு ஸ்கூலுக்கு போகிறப்ப சாக்ஸை தேடும். சீப்பை தேடுறது என்ன காரணம்? எடுத்தால் ஒரு இடத்துல வைக்கணும். அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, வைக்கிறது இல்லை. எதுவுமே அதுக்கு தெரியல. ஏன்? அறிவே இல்லை அதுக்கு. எதுக்குமே அறிவு கிடையாது. அதான் முதல் காரணம். இந்த மாதிரி கொலாப்ஸ்லாம் பண்ணுறது எல்லாத்துக்கும் அறிவே கிடையாது. வளர்ப்பு சரியில்லை. வளர்ப்பு சரி கிடையாது. ஏன்னா அதுக்கே தெரியாது. அது என்னமோ தேடி வந்துச்சு, டக்குன்னு 2 குழந்தை பிறந்துடுச்சு. சரி, ஏதோ ஒன்று தண்ணி சாப்பாடு என்ன கிடைக்குதோ அதை வச்சு அதுக்கு என்னமோ கேட்குதா, ஏதோ கொடுக்குதா, ஏதோ பண்ணுதானே என்ன பண்ணோம். இதில் சில குழந்தை, என் குழந்தை ஃபாரின் போய் படிக்கணும், ஃபாரினில் வேலை கிடச்சி போகணும், லட்சமாக சம்பாதிக்கும். என்னை கொட்டி போய் எப்படியாவது ஹாஸ்டலில் என்ன சேர்த்துடணும், ஹோமேஜில். இல்லைன்னா உனக்கு நான் கடைசி காலத்தில் ஒன்றுமே பண்ண மாட்டேன். நீ வேதா கிளாஸுக்கு போனேன், உன் கடைசி காலத்தில் உனக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேன். யார் பாருங்கள், யார் அதுங்க அவர் கடமையெல்லாம் முடித்து பேரம்பரத்தையெல்லாம் எடுத்துட்டார். பொண்ணு மிரட்டுது. என்ன பண்ணுறது? உனக்கு கடைசி காலம். அப்போ இப்போயே நீ இப்படி பண்ணுறிய, நிற்கும் போதே இப்படி பண்ணுறிய. அவர் படுத்தாருன்னா அவருக்கு கதி என்ன கதி? அதுக்கு தான் ப்ராப்பர்ட்டி கடைசி வரைக்கும் எழுதியே வைக்கக்கூடாது. அதுக்கு நம்ம போனதுக்கு அப்புறம் அதுங்க அடிச்சுக்கிட்டோம், என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம். போகிற வரைக்கும் ப்ராப்பர்ட்டியை எழுதக்கூடாது. எழுதுனீங்கன்னா ஏமாந்த சோனகிரின்னு அர்த்தம். அப்படியே பாசத்தை கொட்டுறீங்கன்னா அது என்ன பண்ணும்? எழுதி வாங்குற வரைக்கும் பாசத்தை கொட்டும். அப்புறமா அதுக்கு டைம் இருக்காது. வேறு ஒன்றும் இல்லை. பிரச்சனை என்ன தெரியுமா? டைம் இல்லை அதுக்கு. பாவம். இதுக்கு என்ன உதாரணம் சொல்லுங்க. அவங்க மாமனார் எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருப்பாராம். கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாராம். எவ்வளோ பெரிய மாடல் காமிக்கிறாங்க பாருங்கள். ஜெகத்குரு அவர். என்னென்ன கதையெல்லாம் இதெல்லாம் எனக்கு காதுக்கு தொலைக்குது. கடைசி காலத்தில் இந்த கதியா? எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சு கடமையெல்லாம் கரெக்டாக பண்ணோம். இப்படியா கதி கடைசி காலம்? இப்போ எல்லாருக்குள்ளேயும் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியுதா? எல்லா ஜட பொருட்களுக்குள்ளேயும் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியுதா? இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இது சாதாரண மனித நிலையிலே இதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க. இந்த ஞானத்தில் விசாரம் பண்ணும்போது ஒரு நிலையில் இப்போயே ஜட பொருட்கள்லேயும் நீங்கள் இருக்கிறது தெரியுது, சேத்தனத்துலேயும் நீங்கள் இருக்கிறது தெரியுதுன்னா இந்த மலங்கள்லாம் நீக்கிட்டு இப்போ மலத்தோடு இருக்கீங்க. இப்போ என்ன மலத்தோடு இருக்கீங்க? அறியாமைங்கிற ஆணவத்தில் இருக்கீங்க. பொய் பின்னகடி போகக்கூடிய குழப்பத்தில் இருக்கீங்க. வேலைன்னு சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கீங்களே, கர்மாவில் இருக்கீங்க. அதுதான் ஆணவம், கர்மம், மாயை. இந்த ஆணவம் இருந்து, கர்மா இருந்து, மாயை இருந்தும் ஒருத்தன் கீழே விழுந்தவனை தூக்கி விட்றீங்கன்னு சொன்னால், ஒரு நாயை அடிபட்டுச்சு, காலில் ஏதோ ஒரு ஒயரு சிக்கிக்கிட்டு இருக்கு, தடுமாறுதுன்னா என்ன பண்ணுவீங்க? போய் எடுத்து விட்றோமா இல்லையா? இதெல்லாம் யார் எங்கேருந்து வருதுன்னா எல்லாம் அதுக்குள்ளே நீ இருக்கேன்னு அர்த்தம். இதுதான் சிம்பிளாக வேதாந்தம் சொல்லணும்னா. இது எப்போ புரியும்னா, உள்ள அகங்காரம்னு ஒன்று இல்லாமல் இருந்தால் அகங்காரம் நாசம் பண்ணுறது தான் அத்வைதம். அகம் பிரம்மாஸ்மிங்கிறது என்னன்னா, அகங்காரத்தை நீ நாசம் பண்ணினீன்னா, மனம் சித்தம் புத்தி அகங்காரங்கிற 4த்தையும் நீ நாசம் பண்ணினீன்னா, எரிச்சின்னா அறிவால் நீ யாருன்னு உனக்கு தெரியும். அங்கே தான் நிர்மல அவஸ்தை வருது. இப்போ இங்கே என்ன சொல்கிறாருன்னா, இப்போ மேலே பார்த்தது எல்லாம் அவர்னு சொன்னார்ல, இப்போ மேலே பார்த்தது அத்தனையும் நான் எங்குள்ளே ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறார். நீங்கள் பாருங்கள். அத்தக எனவே
அடுத்தது என்ன நான் சொல்ல போகிறேன்னா, அகங்கார தேச ஏவ அகம். நம்மை பற்றிய கருத்தை நான் சொல்கிறேன். எது அதஸ்தாத்து கீழே பார்த்தேனோ, உபரிஷ்ட மேலே பார்த்தேனோ, பச்சாது பிறகு பார்த்தேனோ, பிரஸ்தாது முன்னாடி பார்த்தேனோ, தட்சிணம் சவுத்தில் பார்த்தேனோ, தெற்கில் பார்த்தேனோ, உத்தரம் வடக்கில் பார்த்தேனோ, அது எல்லாக்குள்ளேயும் அகமேவ இதம் சர்வம் இது. அந்த பார்க்குற எல்லா பொருள்லையும் என்னையும் பார்க்குறேன். இப்போ நீங்கள் அதில் கொஞ்சோண்டு பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் வெளியில் எல்லாத்தையும் பார்த்தீங்கல்ல, ஒருத்தன் கீழே விழுந்தா தூக்கி விடுறது, பசிச்சா சாப்பாடு போடுறது, கருணையின் அடிப்படையில் நீங்கள் என்னென்ன செஞ்சாலும் அதுதான் நீங்கள். அதுதான் உங்களுடைய உண்மை ஸ்வரூபம். அது பேர் தான் அன்பு. அன்பு, கருணை, அருள் எல்லாம் ஒன்று தான். அன்பு, கருணை இதெல்லாம் எப்போ வரும் தெரியுமா? அறிவு இருந்தால் வரும். அறிவு இருந்தால் நம்மளை மாதிரி தானே அது ஒரு ஜீவன். எந்த பொருளை நீங்கள் மதிக்காமல் இருக்கீங்க சொல்லுங்கள் பாருங்கள். எல்லா பொருளையும் நீங்கள் மதிச்சு ஆகணும். ஜட பொருளாக இருந்ததுன்னா அதனுடைய பயனை நோக்கி நீங்கள் மதிக்கிறீங்க. சேத்தனமாக இருந்தால் அதனுடைய செயல்பாடுகளை வச்சு நீங்கள் மதிக்கிறீங்க. உங்கள் அளவுக்கு மதிக்காட்டினாலும் ஒரு 35% மதிக்கிறீங்க. உங்கள் அளவுக்கு எப்போ தெரியுமா மதிப்பீங்க? இப்போ உங்கள் குழந்தைங்க தவறு செய்யுது, நீங்கள் உடனே மன்னிக்கிறீங்க. பக்கத்து வீட்டு குழந்தை தவறு செய்யுது, சண்டை போடுறீங்க. உங்கள் வீட்டு குழந்தை தவறு செய்து அது திட்டிட்டு விட்டுறீங்க. அது என்னதான் இருந்தாலும் அரவணைச்சிடுறீங்க கொஞ்ச நேரத்தில். பக்கத்து வீட்டு குழந்தை தப்பு செஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறோம்? வெறுப்பு காட்டுறோம். இது விருப்பு, அது வெறுப்பு. இது ரெண்டுத்தையும் கடந்து பக்கத்து வீட்டும் அது குழந்தை தானே, நம்ம குழந்தை மாதிரி தானே, சரி தவறு செஞ்சிச்சு விடுங்க, அதுக்காக நீங்கள் அதை திட்டாதீங்க, அடிக்காதீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட நீங்கள் சொல்லணும். சின்ன குழந்தைங்க அப்படி தான் இருக்கும். குழந்தைங்க சண்டையிலலாம் நீங்கள் தலையிடக்கூடாது. நாங்கள் தலையிடுறோமா பார்த்தீங்களா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க சில பேரண்ட்டு, இன்றைக்கி சண்டைங்க குழந்தைங்க அடிச்சுக்கும் நாளைக்கு கூடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு அறிவு இருக்குது, பண்பாடு இருக்குது. அது எப்போ வரும்னா ஹார்ட் பியூராக இருந்தால் தான் வரும். இந்த ஹிருதய தாமரை மலர்ந்தால் தான், அறிவு இருந்தால் தான் அன்பு மலரும். அன்பு தான் அருளை கொடுக்குது. மேலேருந்து பார்த்தீங்கன்னா, மேலேருந்து பார்த்தா தெரிஞ்சுக்கிறதுல மேலே அருள் இருக்குது. அருளுடைய குழந்தை தான் அன்பு. அன்புடைய குழந்தை தான் ஆற்றல். ஆற்றலுடைய குழந்தை தான் அறிவு. கீழேருந்து போனால் அறிவு, ஆற்றல், அன்பு, அருள், ஆனந்தம். இன்னும் சொல்லப்போனால் ஆனந்தத்தினுடைய குழந்தை தான் அருள். இப்போ ரிவர்ஸில் போனோம்னா என்ன, இப்படி போனோம்னா அறிவு, ஆற்றல், அன்பு, அருள், ஆனந்தம் எல்லாம் ஒரு பொருள் தான். சின்ன சின்ன மாறுபாடு. புரியுதா? இது விசாரம் பண்ண போகிறோம் அடுத்ததில். இதெல்லாம் எங்குள்ளே தெரியுதுன்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இவர் ஹார்ட்டு நல்லா என்ன இருக்கு? சுத்தமாக இருக்குது. ஆணவம் இல்லாமல், கர்மாவும் இல்லாமல், மாயையும் இல்லாமல். மாயை இருந்தால் அவர் வேற நான் வேறன்னு தெரியும். ஆணவம் என்னது? வேறுபாடை ஏற்படுத்தும். அறிவு இல்லாதது தான் ஆணவம். அறிவு இல்லைன்னா அது ஆணவம். அறிவு இல்லைன்னா அஞ்ஞானம் தான் ஆணவம். ஆணவங்கிறது இருள், அஞ்ஞானங்கிறது இருள். ஆணவம் ஈக்குவல் டு அஞ்ஞானம், அஞ்ஞானம் ஈக்குவல் டு இருள், இருள் ஈக்குவல் டு அறியாமை. எல்லாம் ஒன்று தான். கர்மாங்கிறது வேலை மேலேயே போகிறது. அந்த வேலை அத்தியாவசியமாக, ஆடம்பரமாக, ஆணவமாக, அனாவசியமாக, அது தெரியறதுக்கும் அறிவு வேணும். அப்புறம் போகிற வேலை மார்க்கம் சரியாக தப்பா, சரியான வழியில் போகிறோமா, தப்பான வழியில் போகிறோமா, உண்மை பின்னாடி போகிறோமா, பொய் பின்னாடி போகணுமா தெரியறதுக்கும் அறிவு வேணும். புரியுதா? எல்லாமே அறிவில் தான் ஆரம்பிக்குது. நமக்கு அறிவு இருக்கா? இருந்தால் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லைன்னா அறிவு இல்லைன்னு அர்த்தம். ஏன் எந்த பொருளுமே நம்ம சிந்திக்கலையே? ஏன்? நமக்கு நேரமே இல்லை.
நமக்கு என்னத்துக்கு நேரம் இல்லை, அறிவை சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. சிந்தித்தவன் தான் எல்லா பொருளுக்கும் மதிப்பு கொடுக்குறான், சிந்திக்காதவன் யாரையும் மதிக்க மாட்டான். அது பேர் தான் ஆணவம்னு சொல்லி. இருட்டு இருக்குது புரியுது. இதை 3 நீங்கன்னா அந்த குழந்தையும் நம்ம வீட்டு குழந்தை மாதிரி தான் அப்படின்னு தோணும். புரியுதா? இதை இப்போ விசாரம் பண்ண போகிறோம், இந்த பக்கத்தில் விசாரம் பண்ண போகிறோம். என்ன இப்போ இதனுடைய சாரம்? இதில் 2 வார்த்தை சொல்லியிருக்கு. ச ஏவ இதம் சர்வம். முதல்ல வெளியில் பார்த்த எல்லாம் இறைவன்னு சொன்னோம். ச ஏவ இதம் சர்வம், வெளியில் பார்க்குற அத்தனை பொருளும் இறைவன்னு சொன்னோம். அப்புறம் இந்த இறைவன் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்குள்ளேயும் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் தான் ஒன்று தான். இதெல்லாம் எங்குள்ளே இருக்குதுன்னு சொன்னாலும் ஒன்று தான். இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? சந்தேகம் தான் கேட்கலாம், கேள்வி கேட்கலாம், நிறைய கேள்வி கேட்கலாம், நிறைய கேள்வி வரும், சந்தேகம்லாம் வரும். நம்பிக்கை ஆதாரத்தில் போகக்கூடாது. ஞான யோகத்தில் அறிவு தெளிவு இருக்கணும், விசாரம் க்ளீனாக இருக்கணும். ஆனால் லிங்க் ஆகுதில்ல, லிங்க் எப்போ ஷிங்க் ஆகணும்னா இந்த ஆணவ கர்ம மாயை இப்போ நம்ம நீக்க போகிறோம். நீக்கும் போது தான் என்ன ஆகும், அந்த செய்தி உண்டாகும்னு சொன்னாரே திருமந்திரம், அது நடக்கும். என்ன அகம் பிரம்மாஸ்மி உணர்வு வரும், அது சொல்கிறேன் அப்புறம். இப்போ ச ஏவ இதம் சர்வமித்தி, அவரே எல்லாமாக இருக்கிறார். ஒரு பாயிண்ட்டு மகா வாக்கியம். அகமேவ இதம் சர்வம், அகமேவ இதம் சர்வமிதி. இது எல்லாம் எனக்குள்ளே இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ நான் சொன்னது நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா இல்லையா? ஃபேன் ஒரு தொடர்ந்து ஓடிட்டுருக்கு, அது பாவம்னு தோணுதா இல்லையா? தோணுதா இல்லையா? வண்டியை கண்டினியூவாக ஓட்டிகிட்டே இருக்கிறோம், வண்டியை கொஞ்சம் நேரம் ஓய்வு கொடுக்கணும், தோணுதா இல்லையா? அது பெட்ரோல் குடிச்சிரும் இல்லை கெட்டு போயிருங்கிறதுலாம் 2வது பட்சங்க. உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுதா இல்லையாங்க? ஆகுதா இல்லையா? ஆகுதில்ல. வேலைக்காரங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இவ்வளோ நேரம் வேலை, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்கப்பா, ஒரு சமோசா ஒரு டீ வாங்கி கொடுக்கட்டுமா அப்படின்னு கொத்து வேலை செய்கிறவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோமா இல்லையா? இல்லை அதில் சம்பளத்துலேயே நாங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் அதில் சேர்த்து கொடுத்தாச்சு, அதெல்லாம் அதில் நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறோமா? என்ன செய்கிறோம்? உங்கள் வீடு கட்டுறீங்க, ரூப் போடுறீங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறீங்க, என்ன காரணம்? என்ன காரணம்? இவ்வளோ பெரிய மகத்தான வேலை உங்கள் மனசு குளிர்ந்து போதா இல்லையா? அவங்க வயிறு குளிரட்டுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இல்லை ஜென்மாலே ஒரு வாட்டி தான் போட போகிறோம், போட்டு தொலைப்போம் அப்படின்னு நினச்சி போடுறீங்களா? சில பேர் இந்த கல்யாணத்தில் பண்ணுறவங்களாம் அப்படி தான் கதை. அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், வாழ்க்கையில் ஒரே ஒரு வாட்டி கல்யாணம் நடக்க போதான், அதனால் ஜாம் நடத்திடணுமா? சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ வாழ்க்கையில் ஒரு வாட்டி தான் கல்யாணம் நடக்கும், வருஷம் நடக்குமா என்ன? அப்போ தான் அன்னதானம் பண்ணுறாரான் அவர். அவன் சாப்பிட்றானா இல்லையா? எவனாவது பசித்து சாப்பிட்றானா? எல்லாம் பணம் விரையும். சரி விடுங்க. இப்போ என்ன சாரம்னா, இதில் விசாரம் பண்ணுனா டீட்டெயிலாக பண்ணணும். நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிட்டேன், எளிமையாக உங்களுக்கு புரியட்டும்னு. உங்கள் வண்டி, உங்கள் ஃபேனு, உங்கள் டிவி, அந்த பஸ்ஸு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் இருக்கீங்கப்பா. உலகத்தில் உள்ள எல்லா பொருட்குள்ளேயும் நீங்கள் இருக்கீங்க. அந்த ஃபீல் இருக்கா இல்லையா? அதான் அகம் பிரம்மாஸ்மி. வேறு என்ன சொல்கிறேன்? அகங்காரத்தை நாசம் பண்ணுறது தான் அகம் பிரம்மாஸ்மி. எப்போ இது வரும்னா, எப்போ இந்த ஃபீல் ஆகும்னா, உள்ள அகங்காரத்தை நீங்கள் நாசம் பண்ணாதான். எல்லாம் நானேன்னு சொன்னால் சொல்கிறானுங்களே சங்கரர் என்னது நானே கடவுள் சொல்கிறாருன்னு. ஆக்சுவலாக அவங்க சொல்லலை, வேதாந்தம் நானே கடவுள் சொல்லலை. அகங்கார நாசம்தான் அகம் பிரம்மாஸ்மிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். இவங்க தான் நான் கடைசி வரைக்கும் இருக்கேன், எனக்கு தனி மதிப்பு இருக்கு, உயிர் அழிவே அழியாது. உயிர் அழியாது. உயிரும் பிரம்மமும் வெவ்வேறு இருந்தால் தானே அழியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விசாரம். நான் தனியாக இருக்கணுங்கிறான் அவன், புரியுதில்ல? உயிர் அழியாதான் என்றைக்குமே, அது தனியாக தான் இருக்குமா, சாமி கூடயும் சேராதான். எங்கே இருந்துச்சுன்னு கேட்டால் அது பதில் வரல. இன்னும் யாரும் புரிஞ்சிக்கல, அதான் விஷயம். புரிஞ்சவங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன சாரம்னா, இறைவன் எங்கும் ஒளிமயமாக பேரானந்தமாக அருள்வடிவமாக இருக்கிறார் இல்லையா? ஒரு யானை இருக்குது,
ஒரு யானை இருக்குது. என்ன யானை? மர யானை. மரத்தில் பண்ணியிருக்கீங்க யானை. குழந்தைய கொடுக்குறீங்க. குழந்தை யானையை ஜூவில் பார்த்துருக்கு. இப்போ அந்த யானையை வச்சுக்கிட்டு அந்த யானை மாதிரியே நினச்சி விளையாடிக்கிட்டு இருக்கு. தும்பிக்கை, இது கால், இது கை, இது வால், இதெல்லாம் சொல்லுமா? அப்போ நீங்கள் இது வந்து தும்பிக்கை மரம், இது வந்து காது மரம், இது வந்து காலு மரம், இது வால் மரம், இது கண்ணு மரம் அப்படி தனித்தனியாக சொல்லுவீங்களா? இது மரத்தாலான பொம்மைன்னு சொல்லுவீங்களா? மரத்தாலான பொம்மைன்னு சொல்லுவீங்க இல்லையா? ஆனால் அது எப்படி பார்க்குது? அது எப்படி இப்போ யானையாக பார்க்குது? நீங்கள் மரமாக பார்க்குறீங்க, அது யானையாக பார்க்குது. இப்போ நீ யானையை நீ வச்சுக்கோ, மரத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் என்ன பண்ணும்? மரத்தை நான் எடுத்துக்கிறேன், யானையை நீ வச்சுக்கன்னு சொன்னால் அது என்ன பண்ணும்? முழிக்குமா முழிக்காதா? இங்கே இருக்கிற எல்லா பொருளும் யானைங்கிற ஒரு மரங்கிற யானை. அதில் நீங்கள்லாம் கால், கை, தும்பிக்கை, வால், அதெல்லாம் நாம் எல்லாம். புரியுதா? அதான் அங்கே இருக்கிற புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த காட்சியை பெற்ற நான் அகம் என்ன ஆனேன்? இறைவனைப் போல நானும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்று உணர்கிறேன். இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் நான் இருக்கேன்னு இப்போ நீ சொல்ல முடியுமா, சொல்ல முடியாதா? இப்போ நான் சொன்ன உதாரணத்தை வச்சு அது பொய்யா உண்மையா? உண்மை. அதை தான் வேதம் சொல்லுது. எல்லாருக்குள்ளேயும் நீ இருக்க, உனக்குள்ளே எல்லாரும் இருக்காங்க. இரண்டற்ற ஒன்றேயான அத்வைத நிலை அது. இது எப்போ ஏற்படும் இந்த ஃபீல் ஆகுச்சுன்னா, இந்த சித்தானது, இந்த அறிவானது சத்தோடு சேர்ந்தா அப்போ தான் எல்லா ஜீவராசியும் உயிர் இருக்குது, மதிப்பு இருக்குது, பயன்பாடு இருக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் அதை உதாசீனப்படுத்தக்கூடாது, அது மதிப்பு கொடுக்கணுங்கிற அறிவு வரும். புரியுதா? எப்போ சித்தானது சத்தோடு சேர்ந்தா. சித்தானது ஜடத்தோடு சேர்ந்துருக்கு, இப்போது ஆணவத்தோடு சேர்ந்துருக்கு, உடம்போடு சேர்ந்துருக்கு. சித்தானது சத்தோடு சேர்ந்தால் இந்த ஃபீல் உருவாகும். சித்தானது சத்தோடு சேராத வரைக்கும் எல்லா ஜீவராசிகளும் தன்னை போல் மதிக்காது. ஏன்னா அறிவு இல்லை, மறைச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு உயிர் தான் எல்லாம் வேலை செய்யுது. எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு உயிர் தான். ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளே எத்தனை ஜீவராசிகள் இருக்கோ உடம்பு தான் எடுத்திருக்க தவிர நெட்வொர்க்கு தான். ஒரு பெரிய நெட்வொர்க்கில் 108 சிம் கார்டு, 108 சிம் கார்டுக்கு 108 பாடி செல்ஃபோனு, இதுதான் அங்கே இருக்கிறது. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஓனராக ஒருத்தன் இருக்கான்ல, இந்த நெட்வொர்க்குக்கு ஓனராக இருக்கான்ல, அவன் கஸ்டமர்லாம் எப்படி பார்ப்பான்? மேலே இருக்கான், நம்பர் 1ல் இருக்கான். அவன் தான் முதல் ஆள், அவன் தான் மூலதனம் போட்டிருக்கான், அவன் தான் ஐடியா கொடுத்தான், அவன் தான் எல்லாம் செஞ்சு இந்த பரந்த நெட்வொர்க்கை பண்ணான். யார்? ஒரு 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 செல்ஃபோன் கம்பெனியுடைய ஓனர். அவன் தன்னுடைய கஸ்டமர் எல்லாரையும் எப்படி பார்ப்பான்? கடவுளாக பார்ப்பான். அல்பமாக பார்ப்பானா, கடவுளாக பார்ப்பானா? ஒவ்வொருத்தவனை கம்பெனி ஆரம்பித்து புதுசாக ஒவ்வொருத்தவனா சேர்க்குறான் வச்சுங்க. ஒவ்வொரு அணுக்கள் அதெல்லாம் இத்தனை அணுக்கள் 100 ரூபா கொடுத்து சிம் வாங்க போகுது. இத்தனை 100 ரூபா வந்து அவனை வந்து ஒரு பெரிய அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய, லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய, கனவை நிறைவேற்றக்கூடிய, கொள்கையை நிறைவேற்றக்கூடிய தத்துவத்துக்கு இதெல்லாம் அணுக்களாக வேலை செய்யுது. அன்னையிலேருந்து கடைசி வரைக்கும் கஸ்டமர் தான் பாஸ்ன்னு சொல்லுவான். தெரியுமா? கஸ்டமர் தான் பாஸ்ன்னுவான். பாஸ்னா கடவுள், தலைவன், எஜமானன். யார் சொல்கிறா? அந்த எஜமானன் இவங்கள பார்த்து இதான் தத்துவம்ப்பா, இதான்ப்பா ஃபிலாசபி. இந்த அணுக்கள் எல்லாம், இந்த நெட்வொர்க்கில் வேலை செய்யக்கூடிய அணுக்கள் எல்லாம் அவருக்கு கடவுள். தன்னுடைய அம்சமாக பார்ப்பான், தன்னை மாதிரியே பார்ப்பான். தன்னுடைய கஸ்டமர் செய்யக்கூடிய தவறை எதையுமே அவன் பொருட்படுத்த மாட்டான். கஸ்டமர்ஸ் ஆல்வேஸ் ரைட்டுன்னு ஒரு ரூல் இருக்குது. இப்போ கஸ்டமர் ஒரு ஃபால்ட்டு பண்ணுறான்னு வச்சுங்களேன், அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அந்த ஷோரூமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னு வச்சுங்களேன், இந்த நான் வாங்கிட்டு போன சிம் கார்டு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இல்லை இந்த செல்லு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா அதை வந்து உடனே சரி செஞ்சு கொடுக்குற மாதிரி தான் அந்த சிஸ்டத்தை வச்சுருப்பான். யார்? அங்கே மேலே இருக்கிறவன், நம்பர் 1ல் இருக்கான்ல, அதே மாதிரி தான் ஜீவராசிகள் எல்லாம்.
உங்களுக்கு ஒரு ஃபால்ட்டுன்னா நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்தோ இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோ நீங்கள் செய்யணுங்கிற கட்டாயத்தில் தான் அவன் வச்சுருக்கான். இவன் செய்யலைன்னா அவனுக்கு தண்டனை உண்டு, அது அப்புறம். ஆனால் பயம் இருக்கும் அவனுக்கு, அவன் வந்த வேலையை நம்ம செய்யலைன்னு. புரியுதா இல்லையா சொல்கிறது? ஸோ ஒரு மகத்தான ஒரு பொருள் ஒரு பெரிய நெட்வொர்க் ஆரம்பித்து அந்த நெட்வொர்க்கில் சிம் கார்டை போட்டு அதுக்கு பாடி கொடுத்து அதை ஃபால்ட்டுனா அது சரி செய்கிறதுக்கு டாக்டர்ஸ் கொடுத்து ஒரு பேர் இயக்கத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் யார்? கஸ்டமர்ஸ் எல்லாம் யார்? தன்னுடைய குழந்தைங்கள். அந்த பாஸுக்கு இந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் குழந்தைங்கள். அது மாதிரி இறைவனுக்கு நாமெல்லாம் குழந்தைகள். அவருடைய அணுக்களாக இருக்கும்போது நம்ம தப்பு செஞ்சாலும் நான் தன்னுடைய குழந்தைய விட்டு கொடுக்க முடியுமா? உங்கள் குழந்தை தவறு செஞ்சாலும் நீங்கள் உங்கள் குழந்தைய விட்டு கொடுப்பீங்களா? இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இது அகம் பிரம்மாஸ்மிங்கிற வார்த்தை வருது. இரண்டற்ற ஒன்றேயான அத்வைத நிலை இது. அனுபூதி நிலையை உணர மட்டுமே முடியும். எப்போ இது ஏற்படும்னா சித்து சுத்தமானா சத்தோடு சேர்ந்துச்சுன்னா இரண்டற்ற நிலை வரும்போது இந்த உலகம் யார், எது நெட்வொர்க்கு, எது சிம் கார்டு, எது சித்து, எது பாடிங்கிற செல்ஃபோனு அப்படிங்கிறதுலாம் தெரியும். இரண்டற்ற நிலையே ஆத்ம நிலைன்னு பேர். இப்போ அகம் பிரம்மாஸ்மி நான் சொன்னால் ஒத்துக்க மாட்டீங்க. மலத்தோடு இருக்கும். மலத்தை நீக்கினா ஆத்மா. நாம் ஆத்மா, அவர் பரமாத்மா. ஆத்மாக்கள் நிறைய இருக்குது, அதாவது அணுக்களாக இருக்குது. வெவ்வேறு இல்லை, ஒரே குவாலிட்டி. அந்த சிவத்துக்கு என்ன அணு இருக்கோ அதே அணு தான் நாம். அதை ஒத்துக்கிறீங்களா? அந்த சிவத்தினுடைய அணு என்னவோ அதே அணு தான் நாம். அது பெரிய தீப்பொறி, இது சின்ன தீப்பொறி. இந்த சின்ன தீப்பொறியும் விஸ்வரூபம் எடுக்கும். எப்போ தெரியுமா? இந்த சித்து சத்தோடு சேர்ந்துச்சுன்னா அகம் பிரம்மாஸ்மிங்கிற உணர்வு வரும். புரியுதா? இப்போ நீங்கள் ஜெயித்தவன் எல்லாம் தன்னுடைய டேலண்ட்டில் நின்னவன். சம்சாரத்தில் ஜெயித்தவன்லாம், ஆன்மீகத்தில் ஜெயித்தவன்லாம் தன்னுடைய சத்தில் நின்னவன். புரியுதா? தன்னுடைய அகத்தில் நின்னவன். புறத்தில் நிற்கலாவன், அகத்தில் நிற்கிறான். புரியுதா? உங்கள் டேலண்ட் இருக்குது, அதில் நீங்கள் நின்னீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அது சம்சாரத்தையே ஜெயிச்சிடலாம். சம்சாரத்தில் உங்களுக்கு என்ன வேணும்? பேர் வேணும், புகழ் வேணும், பணம் வேணும், வீடு, மனைவி, மக்கள். இப்போ சொன்னோமே லௌகிக ஐஸ்வர்யங்கள், அதெல்லாம் வேணும். புறத்தில் நீங்கள் விருப்பப்பட்டதுனால அதில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. நீங்கள் அகத்தில் விருப்பப்பட்டீங்கன்னா, பேரானந்தத்தை விருப்பப்பட்டீங்கன்னா சத்தில் நிற்கணும். இது இந்த சித்தானது டேலண்ட்டை தாண்டி மேலே போகுது. அதுதான். ஏன்னா அது அல்பம், இது பிருகத்து. இப்போ சொன்னோம் இல்லையா, கோ, பசு, யானை, தங்கம், வேலைக்காரங்க, வீடு, நிலபுலம் எல்லாம் என்னது? அல்பம். சரி, ஃபஸ்ட் ஹாஃபில் உங்களுடைய டேலண்ட்டில் நின்று இந்த அல்பத்தையெல்லாம் ரீச் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாத்தையும் கழட்டி விடுங்க. 50 வயசாச்சா, எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு சத்தை நோக்கி பயணம் செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இருப்பீங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. அது ஒரு தலையெழுத்து இருக்குல்ல. 7 வயசுலேருந்து அதை ஆரம்பிச்சிடுறாங்க. வெஜிடேரியன் 7 வயசுலேருந்து இறையும் தேடு, இறைவனையும் தேடுன்னு வச்சுருக்காங்க. குரு இருக்கிறவங்க பொழைச்சிக்கிறாங்க, குரு இல்லாதவங்க அதோ கதி. புரியுதா? இரண்டற்ற நிலையே ஆத்ம நிலை, சிவநிலையாகிறது. நீங்கள் உங்களுக்குள்ளே நிற்கிறீங்க, சித்தானது சத்துக்குள்ளே நிற்குது. அதுதான் சிவநிலை. சிவநிலை தான் சுயநிலை. உன்னுடைய சுயநிலைங்கிறது சிவநிலை. நீ உனக்குள்ளே நின்னா அது சிவநிலைன்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. இந்த சிவங்கிறது யாருன்னா சுவம் அப்படிங்கிற நீதான்னு சொல்கிறது தான் வேதாந்தம். சிவம்னு சொல்கிறது சித்தாந்தம், சுயம்னு சொல்கிறது வேதாந்தம். புரியுதா? அந்த பாட்டு ஒருத்தர் இதுதானுங்கிறது சித்தாந்தம் தெரியாமல் போனதே வேதாந்தம்னு ஒரு கவிஞன் எழுதினார். அவருக்கே வேதாந்தம் புரியல. நிறைய பேருக்கு வேதாந்தம் புரியாது. இந்த சுயம்புன்னு சொல்கிறோம்ல, சுயம்பு சம்ஸ்கிருத வார்த்தை. அது சுய அப்படிங்கிறது தான் சிவன்னு அர்த்தம்.
சிவ அப்படிங்கிறது தான் சிவன்னு சொல்கிறோம். புரியுதா? பல முறை சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லுவேன். நீ சுயத்தில் நில்லு. அப்படி சுயத்தில் நின்னவங்க தான் மெகா வெற்றியை கொடுத்துட்ருக்காங்க. லெஜண்டரி வாழ்க்கை வாழ்கிறவன் அத்தனை பேருமே சுயத்தில் நின்னவன். தன்னுடைய 7 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளே தான் யாருன்னு கண்டுபிடிச்சவன். +2க்குள்ளே லைஃப் செட்டில் பண்ணுறாங்களா இல்லையா நிறைய பேர்? 7 வயசுலேருந்து 7 கழுத வயசானாலும் நான் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அவன் என்ன பண்ணுறான்? இந்த கம்பெனி அந்த கம்பெனி. சுயத்தில் இருக்கிறவன் ராஜாவாக வாழ்கிறான், புறத்தில் இருக்கிறவன் அடிமையாக வாழ்கிறான். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் சுயத்தில் நின்னா புறத்தில் இருக்கிற 1000 பேர் நான் உனக்கு வேலை தரேன்னு தேடி வந்துடுவான். ஒரு டேலண்ட்டை காமிச்சிட்டிங்கன்னா இந்த உலகத்துக்கு அது ரொம்ப மகத்துவமானது, பெரிய பணத்தை கொடுக்கக்கூடியது, புகழை கொடுக்கக்கூடியதுன்னு கம்பெனிக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ எந்த பொந்துக்குள்ளே இருந்தாலும் உன்னை வந்து தூக்கிட்டு போயிடுவான். புரியுதா? லெஜண்டரி வாழ்க்கிற எல்லாமே இதுதான் அடிமை, சுதந்திரங்கிறது இதுதான். சுயத்தில் நிற்கிறீன்னா நீ ராஜா. சும்மா இது பெருமைக்கோ புகழுக்கோ ஆணவத்து பேச்சு இல்லை, இது உண்மை. சுயத்தில் நின்னா, சிவத்தில் நின்னா நீ சுதந்திரம், உலகை ஆள்கிறாய். ஆள்றானா இல்லையா? சுயத்தில் நின்னவன் தான் ஆள்றான். சுயத்தை விட்டுட்டு வெளியில் வந்தல்ல, வேலை கிடைக்குமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமான்னு, அவன்லாம் அடிமை. அவன் பந்தனத்தில் இருக்கான். எதில் இருக்கான்? காலம், நியதி, அராகம், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, தமோ குணம், ரஜோகுணம், சத்துவகுணத்துக்குள்ளே அடிமையாக இருக்கான். புரியுதா? எப்படி சுயத்துக்கு போகிறதா? சிரவணம் பண்ணுங்க, அப்போ தான் சுயத்துக்கு போகலாம். இதில் நான் பேசணுன்னா நான் பேசிகிட்டே இருப்பேன். திருமந்திரத்தை கூட நாளைக்கு பார்க்கலாம். அருணாச்சல சிவம், அருணாச்சல சிவம், அருணாச்சல சிவ, அருணாச்சல, அருணாச்சல சிவம், அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல, அருணாச்சல சிவம், அருணாச்சல சிவம், அருணாச்சல சிவ, அருணாச்சல. வெற்றிவேல் முருகனுக்கு.